Hi students, now you come to 10th standard max exercise 3.13 second room letter first sum. Find the values of the k for which the roots of or the root of the following equations are real and equal. Listen, inga already enna kuduthirukan ivane which the roots of the following equation are real and equal nu kuduthran. Real and equal na enna delta equal to 0. Okay va, kuduthirukra equation la irukra k value dhan ipa find panna pora. Already delta equal to 0 nu kuduthitanga, so you will find the k value. Okay, next first go sum 5k minus 6 x squared plus 2kx plus 1 equal to 0. But already delta formula delta equal to p squared minus 4ac. But b na x squared pakkathula irukkiratha a value, x near the value b, this is a c. Now you apply the values in the delta formula. Now delta equal to what is the b value? 2k squared. 2k whole squared minus 4 into what is the a value? A vandu 5k minus 6. Next c value 1. 2k into 2k 4k squared. Next binomial pannu 4 5s are 20. Next in the k, next minus into minus plus 4 6 are 24. Next into 1 na adhe same number, so leave it. Ipo ellame 4 table la divide aguma, so the equation full athi 4 ala divide pannu. 4 ala divide pannina unakku enna answer kedaikum? K squared 20 la 4 evlo time? 5 times. Next 24 la 6 time. Ipo listen panna, already unakku enna nu kuduthirukanga? Real and equal nu kuduthirukanga. Real and equal nave unakku enna nu theriyum? Delta oda value 0, so equal to 0. Okay, equal to 0 போட்டு இத ஃபேக்டரைஸ் பண்ணினா உனக்கு k ஓட வேல்யூ கிடைச்சிரும். இப்போ ஃபேக்டரைஸ் பண்ணினா k கோஎஃபிஷியன்ட் 1, 1 6 ஆர் 6. 6 ஸ்ப்ளிட் பண்ணினா sum of the number -5. -3 into -2 minus into minus plus 3 2 ஆர் 6. Sum of the number ரெண்டு நம்பர்ஸ் ஆட் பண்ணினா -3 -2 -5. சோ இத அப்படி எப்படி எழுதலாம்? இதனுடைய வேரியபிள் என்ன? k. சோ k -3 k -2 equal to 0 னு எழுதலாம். K minus 3 equal to 0. K equal to இந்த minus 3 இந்த சைட் போகும்போது plus 3 ஆயிரும். Next K minus 2 equal to 0. K equal to இந்த minus 2 இந்த சைட் போகும்போது plus 2 ஆயிரும். Now you got the K value. K equal to 3. K equal to 2. This is the answer for second room letter first sum. Second room letter second sum. K x squared plus 6k plus 2x plus 16 equal to 0. This is a quadratic equation. Power 2 ல வந்தாவே quadratic equation தான். So x squared near the number a, x near the number b. This is a c constant. Now you the delta formula வை எழுதிக்கோ. Okay, determined equal to delta சொல்லலாம். இது determined சொல்றது best. Determined equal to b squared minus 4ac equal to 0. Okay, இப்ப பாரு a ஓட வேல்யூ k, b ஓட வேல்யூ என்ன? x க்கு நியர்ல இருக்கிற b, இதுதான் c ஓட வேல்யூ. இந்த a b c வேல்யூ கொண்டு போய் இந்த ஃபார்முலால கொண்டு போய் அப்ளை பண்ணிக்கலாம். Now, B ஓட வேல்யூ என்ன? 6K plus 2 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 இன்டு A ஓட வேல்யூ K. நெக்ஸ்ட் C ஓட வேல்யூ 16. அப்ளை பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் A plus B ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலாவில் இருக்குல்ல, அந்த ஃபார்முலாவில் தான் அப்போ அப்ளை பண்ண போறோம். A plus B ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா என்ன? A ஸ்கொயர் plus 2AB plus B ஸ்கொயர். இங்க A க்கு பதில் என்ன இருக்கு? 6, B க்கு பதில் 2 னு இருக்கு. அந்த ஃபார்முலாவை இப்போ அப்ளை பண்ணுவோம். Now, ஏ ஸ்கொயர்ட், ஏ ஸ்கொயர்ட்னா என்ன? 6K ஸ்கொயர்ட் பிளஸ் 2 இன்ட்டு ஏவோட வேல்யூ 6K இன்ட்டு பியோட வேல்யூ 2 பிளஸ் பியோட வேல்யூ 2 ஸ்கொயர்ட் மைனஸ் 4 இன்ட்டு கே இன்ட்டு 16 ஆஸ் இட் இஸ் வில் டேக் அண்ட் ரைட். 6K ஹோல் ஸ்கொயர்ட் என்ன? 6 ஆர் 36, 36K ஸ்கொயர்ட் பிளஸ் 2 6 ஆர் 12, 12 இன்ட்டு 2 24 இந்த கே ஆஸ் இட் இஸ் வில் டேக் அண்ட் ரைட் பிளஸ் 2 2 ஆர் 4, 2 ஸ்கொயர்ட்னா என்ன? 2 இன்ட்டு 2 4 மைனஸ் இந்த மைனஸ் ஆஸ் இட் இஸ் வில் புட் 6 இன்ட்டு 16 64 64K. நெக்ஸ்ட் லைக் டேர்ம், இது லைக் டேர்ம், இது லைக் டேர்ம். சோ மைனஸ் 64K ல இருந்து பிளஸ் 24K போச்சுன்னா மைனஸ் 40K பிளஸ் 4. இது எல்லாம் பாரு 36 44, இது எல்லாமே டிவிசபிள் பை 4 ஆல் இருக்கறனால தி ஆல் தி டேர்ம்ஸ் டிவிசபிள் பை 4. இப்ப நான் 4 ஆல் டிவைட் பண்ணினா 36 ல 9 டைம் 9K ஸ்கொயர் மைனஸ் 40 ல 10, 10 4 டைம் எவ்வளவு? 40 ல 10K பிளஸ் 4 ல 1 டைம். நவ இது என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி ரியல் அண்ட் ஈக்குவல் கொடுத்திருக்காங்க. ரியல் அண்ட் ஈக்குவல்னா ஈக்குவல் டு 0. ஓகேவா? சோ இது என்ன பண்ணலாம்? ஃபேக்டரைஸ் பண்ணு. கே ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் 1. 1 9 ஆல மல்டிபிள் பண்ணினா 9 தான் கிடைக்குது. ஓகே, 9 ப்ராடக்ட் இங்க எழுதிக்கோ. சம் ஆஃப் த நம்பர் இந்த மைனஸ் 10 இங்க எழுதணும். ஓகேவா? இப்ப எந்த ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணா 1 9 ஆர்
minus into minus plus 9 ones are 9. இப்போ சம் ஆஃப் த நம்பருக்கு வந்துருக்கு பாரு மைனஸ் நைன் மைனஸ் ஒன்னு சோ மைனஸ் டென் சம் ஆஃப் த நம்பர் மைனஸ் டென் யூ வில் கேம் நெக்ஸ்ட் கே ஸ்கொயர்ட் கோ எஃபிஷியன் நைன் சோ நைனை கீழே டிவைட் கொடுத்துரும் இப்போ கேன்சல் பண்ண முடிஞ்சது கேன்சல் பண்ணி இது இது கேன்சல் பண்ணினா மைனஸ் ஒன்னு கிடைக்கும் இது கேன்சல் பண்ண முடியாது சோ டினாமினேட்டர்ல அதனோட வேரியபிள் எழுதிக்கோ சோ கே இங்கேயும் கே இது எப்படி எழுதலாம் கே மைனஸ் ஒன்னு நைன் கே மைனஸ் ஒன்னு நவ் கே மைனஸ் ஒன்னு நெக்ஸ்ட் நைன் கே மைனஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ நெக்ஸ்ட் கே மைனஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ நைன் கே மைனஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ கே ஈக்குவல் டு ஒன்னு நைன் கே ஈக்குவல் டு மைனஸ் ஒன் லெஃப்ட்ல இருந்து போகும்போது பிளஸ் ஒன் ஆகும் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன கே ஈக்குவல் டு ஒன் பை இந்த நைன் வந்து டிவிஷன்ல வந்துடும் நவ் யூ காட் த கே வேல்யூ கே ஓட வேல்யூ என்ன ஒன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் நெக்ஸ்ட் அனதர் ஒன் கே ஈக்குவல் டு ஒன் பை நைன் திஸ் இஸ் த ஆன்சர் ஃபார் செகண்ட் ரோம் லெட்டர் செகண்ட் சம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ